டேய் என்னடா ரொம்ப நேரமாக வைக்கிட்டே இருக்கவன். இதா தண்ணியை குடி. விக்கல் இருக்க இடமே தெரியாமல் மறைஞ்சு போயிடும். தண்ணியை குடுறா, செத்த நேரத்தில் விக்கல் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அவ்வளோதான், இதுக்கு போய் இது தண்ணி குடிச்சும் சரியாகலையா? அப்போ சீனி அள்ளி வாயில் போடு, விக்கல் கரைஞ்சு போயிடும். என்னடா சும்மா விக்கிக்கிட்டே இருக்க? இந்த சீனி இதை வாயில் போடு, விக்கல் கரைஞ்சு போயிடும். நமக்கு தெரியாத நாட்டு வைத்தியமா? என்னடா அது, என்ன பண்ணி ஒன்றும் ஆகலையா? அப்படின்னா கடைசி ஆயத்தை கையில் எடுத்துட வேண்டியதான். தாலி பாம்புடா. டேய் என்னடா விளையாட்டு இது? டேய் என்னடா சிரிப்பு? ஏய் ஒன்றும் இல்லைடா, இவன் ரொம்ப நேரம் விக்கிட்டே இருந்தானா, பயமுடுத்தின விக்கல் நிற்கும்ல, அதான் பயமுடுத்தினேன். டேய் இதெல்லாம் பண்ணா விக்கல் நிற்கும்னு யாரா சொன்னா? சரி இப்போ என்ன விக்கல் எதனால வருது, அதை சரி பண்ணலாம், இப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல போறா தானே? ஆமாண்டா. போடா போய் மூஞ்சி கைட்டு வந்து சொல்கிறான் போடா. டேய் அதை மட்டுமா சொல்லிட்டு போயிடுறடா. எதை? இது ஸ்ட்ரீட் லைட்டின் உயர்மை. விக்கல் நிறுத்துறதுக்கு சில ட்ரிக்ஸ் இருக்குது, அது என்னன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னால் நமக்கு விக்கல் ஏன் வருது, எப்படி வருதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளோட மூச்சு குழாயில் இந்த இடத்துல உள்பக்கமாக மடிப்பு மாதிரி ஒரு திசுக்கள் இருக்கும். அந்த திசுக்கள் இப்படி மூடி திறக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வோக்கல் கார்ட்ஸ், குரல் நாளங்கள் அப்படின்ட்டு பேர். இது இப்படி திறக்கும் போது இடையில ஒரு கேப் வருதுல்ல, இந்த கேப்புக்கு க்ளோட்டிஸ் அப்படின்னு பேர். இது திறக்கும் போது அந்த கேப் வழியாக தான் காற்று உள்ள நுரையீரல் நோக்கி போகும். வெளியில் வரும்போது இதை கடந்து தான் வெளியில் வரும். இப்படி காற்று நம்மளோட வாய் வழியாவோ மூக்கு வழியாவோ நுரையீரலுக்குள்ளே போயிட்டு நுரையீரல்லேருந்து திரும்ப வெளியில் வரும்போது இந்த வோக்கல் கார்ட்ஸ் கொஞ்சம் அப்படி க்ளோஸ் ஆகி திறந்துக்கிட்டு இருக்கும். அது மேலே நம்ம காற்று படும்போது அது ஏற்படுற ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த அதிர்வு தான் நம்மளோட குரல், நம்ம வாய் வழியாக கொடுக்குற சத்தம். ஓகே, இது இப்படியே இருக்கட்டும். இப்போது உங்களுக்கு சத்தம் முதல்ல எப்படி வருது வாய் வழியாக அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். அடுத்து இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்மளோட நுரையீரல் 2 நுரையீரல் கீழையும் இந்த மாதிரி டயஃப்ராம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். இதுக்கு உதரவிதானம்னு பேர். இந்த உதரவிதானம் கீழ் நோக்கி சுருங்கும் போது மேலே உள்ள நுரையீரல் விரிவடையும், கீழ் நோக்கி இழுக்கப்படும், விரிவடையும். அப்போது வெளியிலேருந்து காற்று உள்ளே வந்து நுரையீரலை ஃபில் பண்ணும். அதே டயஃப்ராம் மேல் நோக்கி விரிவடையும் போது அங்கே மேலே உள்ள நுரையீரலை மேல் நோக்கி தள்ளும். அப்போ நுரையீரல் சுருங்கும். அப்போது அது உள்ள காற்று வேகமாக வெளியேறும். இப்படி காற்று உள்ளே வந்து வெளில போகிறதுக்கு டயஃப்ராம்ன்ற அந்த மசிலாலான அந்த உறுப்பு சுருங்கி விரியது தான் காரணம். ஓகே, இப்போ உங்களுக்கு காற்று எப்படி உள்ளே வந்துட்டு வெளில போகுதுன்றதும், அந்த காற்று உள்ளே வந்து வெளில போகிற பாதையில் ஏற்படுற அந்த ஒரு சின்ன அடைப்பு, அந்த திசுக்களால் ஏற்படுத்தப்படுற அந்த அடைப்பு வோக்கல் கார்ட்ஸ் எப்படி சத்தம் வரதுக்கு உதவுது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் விக்கல் எப்படி வருதுன்னா, சில நேரங்களில் நம்மளோட டயஃப்ராம் நார்மலாக அது சுருங்கிறத விட இன்னும் வேகமாக சுருங்கிடும், டக்குன்னு சுருங்கிடும், சடனாக சுருங்கிடும். அப்படி சுருங்கும் போது நுரையீரல் சடனாக விரிவடையும். அப்படி விரிவடையதுனால வெளியிலேருந்து காற்று ரொம்ப வேகமாக, நார்மலாக இருக்கிறத விட வேகமாக உள்ளே இழுக்கப்படும். அப்படி வேகமாக காற்று உள்ளே வரும்போது அதை நடுவில் இருக்கிற இந்த வோக்கல் கார்ட்ஸ் ஏதோ தப்பாக நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதிவேகமாக உள்ளே வர காற்றை தடுக்கணுன்றதுக்காக சடனாக க்ளோஸ் ஆகும். அப்படி அது க்ளோஸ் ஆகும்போது வேகமாக உள்ளே வந்த காற்று அது மேலே போய் வேகமாக மோதும். அப்படி மோதுறதுனால ஏற்படுற அந்த சத்தம் தான் விக்கல். டயஃப்ராம் ஏன் இப்படி சடனாக சுருங்கணும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முக்கியமான 2 நர்வ்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒன்று நம்மளோட டயஃப்ராமை மூளையோட இணைக்கிற ஃப்ரெனிக் நர்வ்ஸ், இன்னொன்று நம்மளோட ஸ்டொமக்கை மூளையோட இணைக்கிற வேகஸ் நர்வ்ஸ். இந்த 2 நர்வ்ஸும் தான் இப்படி விக்கல் வரத்துக்கும் இந்த டயஃப்ராம் சடனாக சுருங்கிறதுக்கும் காரணமாக இருக்குது. எப்படின்றத அடுத்தடுத்து சொல்கிறேன். சில நேரத்தில் நம்மளோட மூளை நம்மளோட ரத்தத்தில் ஆக்சிஜனோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சடனாக தப்பாக புரிஞ்சுக்கும். அப்படி அது தப்பாக புரிஞ்சுக்கிறதுனால இன்னும் அதிகமாக காற்றை உள்ளே இழுத்தால் தான் உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும்னு நினச்சி, நான் இப்போ சொன்னேன் இல்லையா அந்த ஃப்ரெனிக் நர்வ்ஸ், அது மூலமாக மூளையிலேருந்து ஒரு சிக்னல் வேகமாக டயஃப்ராமுக்கு பாஸ் பண்ணப்படும். அப்போது டயஃப்ராம் உடனே சுருங்கணும்னு சிக்னல் வருதுன்னொடனே டக்குன்னு சுருங்கிடும். அப்படி சுருங்கிறதுனால தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்கல் வரதுக்கு காரணம். இது ஒரு காரணம். இன்னொரு சில காரணங்களும் இருக்குது. என்னென்னா,
இதே மாதிரி நம்ம அதிகமாக சில நேரத்தில் சாப்பிட்ருவோம், வயிறு முட்டை சாப்பிட்ருவோம். அப்படி சாப்பிடும்போது நம்மளோட ஸ்டொமக்கில் இருக்கிற அந்த வேகஸ் நர்வ் சொன்னல அது தூண்டப்படும். வயிறு முட்டை சாப்பிடும்போது ஸ்டொமக் பகுதி, அந்த இரைப்பை பகுதி ரொம்ப பெருசாக வீங்கியிருக்கும். அப்போ அந்த வேகஸ் நர்வ் தூண்டப்படும். அது தூண்டப்படுறதோட இல்லாமல் அந்த வயிறு பகுதி பெருசாக வீங்கி மேலே உள்ள அந்த வயிற்றுக்கு அப்படியே மேலே தான் அந்த டயஃப்ராம் இருக்கும். அது மேலே போயிட்டு முட்டும். அப்படி முட்டுறதுனால அங்கே அதை மூளையோடு இணைக்கக்கூடிய டயஃப்ராம் மூளையோடு இணைக்கக்கூடிய ஃப்ரெனிக் நர்வ்ஸும் தூண்டப்படும். இப்படி அதுவும் தூண்டப்படுறதுனால இங்கேருந்து ஒரு சிக்னல் மூளைக்கு பாஸ் பண்ணப்படும். ஏதோ உள்ளுக்குள்ளே தப்பாக நடக்குது அப்படின்னு பாஸ் பண்ணப்படும். அப்போ மூளை மறுபடியும் சிக்னல் டயஃப்ராம் கொடுத்து இப்படி சடனாக சுருங்க வைக்கும். இதுவும் விக்கல் வரதுக்கு ஒரு காரணம். ஸோ அதிகமாக நம்ம சாப்பிட்றது, தேவைக்கு அளவுக்கு மீறி அதிகமாக சாப்பிட்றது ஒரு காரணம். அதனால தான் வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் எம்டியாக விடணும் வைத்த அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம பேசிக்கிட்டே சாப்பிடும்போது சாப்பாட்டை எந்த அளவுக்கு விழுங்குறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் காற்றையுமே அதிகமாக உள்ளே விழுங்கிடுவோம். அப்போ அந்த காற்றெல்லாம் போயிட்டு இந்த ஸ்டொமக் பகுதியில் ஸ்டோர் ஆகும். அப்போ நம்ம கம்மியாக சாப்பிட்ருந்தா கூட உள்ள காற்று அதிகமாக நிறைஞ்சிருக்குன்றதுனால அந்த ஸ்டொமக் கொஞ்சம் விரிவடையும். அப்போ அது போயிட்டு டயஃப்ராமை முட்டும். அப்போ இதே மாதிரியான ஒரு சிக்னல் கொடுக்கப்பட்டு மூளை கொடுக்கப்பட்டு மூளை ஒரு சிக்னலை திருப்பி கொடுத்து விக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பேசிக்கிட்டே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதும். ஏன் பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாதுன்றதுக்கான ஒரு காரணம் தான் இது. இன்னொரு காரணத்தை நம்ம ஏற்கனவே உள்நாக்கை பற்றி பேசின உயிர்மை சொல்ல பேசியிருப்போம். இந்த வீடியோ முடிஞ்சோடனே உயிர்மை பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்துருங்க. அடுத்த காரணம் என்னென்னா, இப்போ நான் சொன்ன இந்த 2 நர்வ்ஸுமே நம்மளோட ஈசோஃபேகஸ்ன்னு சொல்லப்படுற அந்த உணவு குழாய்க்கு பக்கத்தில் தான், இந்த நர்வ்ஸ் போகிற வழி, மூளை அடைகிற வழி அந்த ஈசோஃபேகஸ்க்கு பக்கத்துலேயே இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப சூடாக ஒரு உணவை உட்கொண்டாலோ இல்லை ரொம்ப காரமான உணவை உட்கொண்டாலோ அது இந்த ஈசோஃபேகஸை அந்த உணவு குழாயை தாண்டி போகும்போது பக்கத்தில் உள்ள இந்த நரம்புகளை அந்த காரமோ அந்த சூடோ தூண்டி விட்டுரும். அப்படி தூண்டுறதுனால அந்த சிக்னல் மூளைக்கு போய் ஏதோ தப்பாக நடக்குது அப்படின்னு மூளை புரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக கூட விக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதிகமாக சூடாக சாப்பிடும் போதோ இல்லை ரொம்ப காரமாக சாப்பிடும் போதோ சில பேருக்கு கண்டினியூஸாக விக்கல் வர ஆரம்பிச்சிடும். இதுவும் ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னென்னா, ஆல்கஹால் கன்சம்ஷன். அதிகமாக நீங்கள் ஆல்கஹால் எடுத்துப்பீங்க, மது பழக்கத்துக்கு அதிகமாக அடிமையாக இருக்கீங்க அப்படின்னா அது கூட அந்த பகுதிகளில் எரிச்சலை ஏற்படுத்தி அந்த நர்வ்ஸை தூண்டி உங்களுக்கு விக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெஞ்செரிச்சல் உங்களுக்கு இருக்குது, அசிடிட்டி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் சாப்பிட்ட உணவு திரும்ப திரும்ப உங்களுக்கு எதிர்த்துக்கிட்டு நெஞ்சுக்கு வர மாதிரி இருக்குன்னா அதுவும் அந்த நர்வ்ஸை தூண்டி உங்களுக்கு விக்கல் வர வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டெம்பரேச்சர் சேஞ்சஸ் கூட விக்கல் வரதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். டெம்பரேச்சர் சேஞ்சஸ்னால் வெளியில் ஏற்படுற டெம்பரேச்சர் சேஞ்ச் இல்லை, அதாவது சுற்றுச்சூழலில் ஏற்படுற வெப்பநிலை மாற்றம் இல்லை, நம்ம உடம்புக்குள்ளே திடீர்னு ஏற்படுற வெப்பநிலை மாற்றம். சரியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சூடான ஒரு உணவை நீங்கள் உட்கொண்டுட்டு சாப்பிட்டுட்டு உடனே ஒரு கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறது, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நீங்கள் சூடான உணவை, உதாரணமாக பிரியாணி சாப்பிட்டு நிறைய பேருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கம் இருக்கும். பிரியாணியை சூடாக சாப்பிட்டுட்டு வயிறெல்லாம் சூடாக இருக்கும்போது, அந்த ஈசோஃபேகஸ் மாதிரியான இடம்லாம் சூடாக இருக்கும்போது திடீர்னு கூலிங்காக கூல்ட்ரிங்க்ஸை தூக்கி உள்ளே ஊற்றும் போது அது ட்ரிகர் பண்ணிடும், அந்த நரம்புகளை ட்ரிகர் பண்ணிடும். அந்த சிக்னல் கொஞ்சம் வித்தியாசமான குழப்பத்தை ஏற்படுத்தும். அவ்வளோ சூடும் சடனாக மாறுது, குளிர்ச்சியாக மாறுதுங்கும் போது அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த குழப்பம் மறுபடியும் விக்கல் வரத்துக்கு, மூளையை தூண்டி மூளை டயஃப்ராமை இயக்கி விக்கல் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஃபிசிக்கலாக நம்ம உடல் ரீதியாக ஏற்படுற சில மாற்றங்கள் விக்கலை தூண்டும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் மன ரீதியாக ஏற்படுற சில மாற்றங்கள் கூட விக்கல் வரதுக்கு காரணமாக இருக்கலாம். உதாரணமாக, நம்ம திடீர்னு அதிகமாக சந்தோஷப்படுறது, நார்மலான மனநிலையில் இருந்துட்டு திடீர்னு அதிகமாக பயப்படுறது, இந்த மாதிரியான ரீசன்ஸ் கூட விக்கல் வரதுக்கு காரணமாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க, திடீர்னு பயப்படுறது விக்கலை ஏற்படுத்துறதுக்கு காரணமாக இருக்குது, விக்கலை குறைக்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி குழந்தைங்களில், குறிப்பாக பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு அதிகமாக விக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க பாலை குடிக்கும் போது ரொம்ப அவசரமாக குடித்தாங்கன்னா அப்போது காற்று அதிகமாக உள்ளே இழுத்துருவாங்க. நாம் எப்படி சாப்பிடும்போது பேசிக்கிட்டே சாப்பிட்டாலோ அவசரமாக சாப்பிட்டாலோ காற்று அதிகமாக உள்ளே போய் விக்கல் வருமோ, அதே மாதிரியே குழந்தைங்களும் அவசரமாக பால் குடித்தாங்கன்னா அப்போது உள்ள அந்த காற்று அதிகமாக போகிறதுனால இரைப்பை வீக்கம் ஏற்பட்டு அது போய் டயஃப்ராமை தூண்டி விக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நடக்கக்கூடாதுன்னு நினச்சா என்ன பண்ணுன்னா, குழந்தைங்களுக்கு முதல் தடவை பால் கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப கேப்பு விட்டு அடுத்த தடவை அவங்க பசிச்சு அழுகுற வரைக்கும் கேப்பு விட்டுட்டு பால் கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படி தான் அவசரமாக குடிப்பாங்க, அப்போ விக்கல் வரும். அதனால் ஒரு தடவை பால் கொடுத்துட்டு திரும்ப கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு அதிகமாக பசி ஏற்படுறதுக்கு முன்னாடியே அடுத்த தடவை பால் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு விக்கல் வரதை தவிர்த்தலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிறந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, கருவில் இருக்கிற குழந்தைக்கு கூட விக்கல் வரும்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, கருவில் இருக்கிற குழந்தை 28வது வார வளர்ச்சியில் வெளியில் வளிமண்டலத்துக்கு வந்ததுக்கப்புறம், இந்த வளிமண்டல சூழலுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி சுவாசிக்கணுன்றதை அந்த 28வது வாரத்துக்கு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்குமா. அப்படி அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு திரவத்தில் தான் மிதந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஃப்ளூயிடை அது வாய் வழியாவோ மூக்கு வழியாவோ உள்ளே இழுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த ஃப்ளூயிட் உள்ளே போயிடுச்சுன்னா அதை தடுக்கணும், அது உள்ள நுரையீரலை போய் அடையாத தடுக்கணுன்றதுக்காக நுரையீரல் சடனாக சுருங்கும் டயஃப்ராமோட உதவியோட. அப்படி சுருங்கிறதுனால அவங்களுக்கு குழந்தையாக இருக்கும் போதே அந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிடை வெளியேற்றுறதுக்காக விக்கல் வரும்னு சொல்கிறாங்க. இந்த விக்கலை நிறுத்த தண்ணி குடிக்கிறது, பயம்படுத்துறது, சர்க்கரை ஜீனி அள்ளி வாயில் போடுறது, இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சிலருக்கு பலன் அளிக்குது. அதாவது பயம்படுத்தினாலோ இல்லை சர்க்கரையை போட்டாலோ தண்ணி குடித்தாலோ விக்கல் ஒரு சிலருக்கு கட்டுப்படுது. ஆனால் அது எல்லாருக்கும் வேலை செய்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் சயின்டிஃபிக்காக ப்ரூவ்
ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு வழிமுறை கிடையாது. ஆனால் இப்படி விக்கலை நிறுத்துறதுக்கு ஒரு சில ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக இதை செஞ்சால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு விக்கல் நிற்கிது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை இப்போ சொல்கிறேன். உங்களுக்கு விக்கல் வந்துருச்சு அப்படின்னா ஒரு பேப்பராலான ஒரு பேக்கை, பிளாஸ்டிக் பேக் எடுத்துடக்கூடாது, பேப்பராலான ஒரு பேக் எடுத்துக்கிட்டு அதை நல்லா வாய்க்கிட்ட அப்படி வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த விளிம்பெல்லாம் எதுவுமே கேப்பே இல்லாத அளவுக்கு கவர் பண்ணிவிட்டு உள்ள மூச்சை இழுத்து விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணும்போது உங்களோட ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாகும். அப்படி ஆச்சுன்னா மூளை அதை ஏதோ ஒரு அவசர கால சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு விக்கல் வரதை நிறுத்திடும்னு சொல்கிறாங்க. புரியலையா? புரிகிற மாதிரி சொல்கிறேன். எப்படின்னா ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாகும் போது உங்களோட மூச்சு காற்றை நீங்கள் திரும்ப உள்ளே இழுத்ததையே வெளில விட்டு திரும்ப உள்ளே இழுக்கிறீங்கும் போது அதில் ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சி கார்பன் டை ஆக்சைடு லெவல் அதிகமாகிடும். அப்போது அது ரத்தத்துலையும் பிரதிபலிக்கும். ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாகிடுச்சு அப்படிங்கும்போது அதை மூளை எப்படி புரிஞ்சுக்குன்னா ஆக்சிஜன் அளவு ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடோட அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஆக்சிஜன் நமக்கு அதிகமாக தேவை அப்படின்றத மூளை புரிஞ்சுக்கும். அது புரிஞ்சுக்கிட்டு ஆக்சிஜன் அதிகமாக தேவைன்னா என்ன பண்ணணும்? மூச்சுக்குழாய் வழியாக மூக்கு வழியாக இன்னும் அதிகமான காற்றை உள்ளே இழுக்கணும். அந்த மூச்சுக்குழாய் வழியை ஏதாவது அடைச்சிருக்கு அப்படின்னா அதை ஃப்ரீ பண்ணி விடணும். அதுக்கு உடல் ரீதியாக அதில் இருக்கிற உறுப்புகளே சில உறுப்புகள் அடைக்குது இல்லையா? அந்த மூச்சுக்குழாயை ஏற்கனவே நான் சொன்னேன் அந்த வோக்கல் கார்ட்ஸ் மாதிரி அடைக்குது இல்லையா? அந்த குளோட்டிஸ் எல்லாம் அதெல்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டுடும். அப்படி ஃப்ரீ பண்ணி ஃப்ரீயாக காற்று உள்ளே வரணும்னு மூளை சிக்னல் கொடுக்கறதுனால இப்போ அந்த குளோட்டிஸ் ஓப்பன் இருக்குல்ல, அது ஓப்பன் ஆகியே இருக்கும். இந்த வோக்கல் கார்டு க்ளோஸே ஆகாது. இந்த வோக்கல் கார்டு க்ளோஸ் ஆகிறது தான் விக்கல் வரதுக்கு காரணம்னு சொன்னோம் இல்லையா? இது க்ளோஸ் ஆகாமல் அந்த ஏர்வே முழுக்க ஃப்ரீயாகிடுதுன்றதுனால இப்போ உங்களுக்கு விக்கல் சரணா நின்றுடும். இதை செய்யணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக்கை எடுத்து வாயில் வச்சு தான் செய்யணும் கூட இல்லை. இன்னொரு இந்த மாதிரி எந்த டூலையுமே யூஸ் பண்ணாமல் செய்கிற ஒரு ட்ரிக்கும் இருக்குது. மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு 20 செகண்ட்ஸ் வரைக்கும் பொறுமையாக கொஞ்சமாக மூச்சை வெளியேற்றினீங்கன்னா உள்ளுக்குள்ளே ரொம்ப நேரத்துக்கு கார்பன் டை ஆக்சைடு தேங்கியே இருக்கும். அப்போது அது பிளட்டில் அதிகமாக சேரும். பிளட்டில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக சேரும் போது ஏற்கனவே சொன்ன மாதிரி மூளை போயிட்டு அந்த விக்கல் வரதை தடுத்துரும். அதே மாதிரி விக்கல் வந்தால் தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. நீங்கள் நார்மல் தண்ணி குடிச்சு உங்களுக்கு விக்கல் நிற்கிறத விட ஐஸ் வாட்டர், கோல்டு வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா விக்கல் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நிற்கும். ஏன்னா அது அந்த நர்வ்ஸ்லாம் ட்ரிகர் ஆகியிருக்குல்ல, காரத்தாலேயோ சூடாலேயோ ஏதோ ஒரு ரீசனால் நர்வ்ஸ் ட்ரிகர் ஆகியிருக்கும். அந்த நர்வ்ஸ் அதுக்கு போய் கூல் டவுன் பண்ணுறதுனால விக்கல் வரதை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒருத்தவங்களுக்கு விக்கல் வந்து அது ஒரு சில நிமிடங்களுக்குள்ளே நின்றுடுச்சினாலும் பிரச்சனை இல்லை ஒரு சில மணி நேரம் வரைக்கும் அது நீடிச்சு அப்புறம் நின்றுடுச்சினாலும் அதால் எந்த ஸ்பீயர் ப்ராப்ளமும் இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சிலருக்குலாம் விக்கல் ஆரம்பித்து ஒரு நாள்லேருந்து ஒரு சில மாதங்கள் வரைக்கும் கூட நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் நாள் கணக்கில் மாத கணக்கில் நீடிக்குதுன்னா அது சிவியரான பிரச்சனை. கண்டிப்பாக டாக்டரை போய் நீங்கள் உடனே பார்த்துடணும். ஏன்னா விக்கல் வரதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன காரணங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது இந்த மாதிரி ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளே நின்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடம்போட வேறு ஏதாவது ஒரு உறுப்பில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னா அதுவும் விக்கலை தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக காது, மூக்கு, தொண்டை இதெல்லாம் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா, உதாரணமாக சொல்லப்போனால் தொண்டையில் போயிட்டு ஏதாவது முடி அடைச்சிக்கிட்டு அந்த முடி போதும் அந்த இடத்த விட்டு நீங்காமல் அங்கே உறுத்திக்கிட்டே இருந்தாலோ, காதுக்குள்ளே ஏதாவது ஒரு முடி போயிட்டு அந்த காதோட அந்த ட்ரம் பகுதியெல்லாம் உறுத்திக்கிட்டே இருந்துச்சுனாலோ அதுவும் விக்கலை தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த முடியை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், இல்லைனா இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி காது, மூக்கு, தொண்டை. இன்னொன்று ஆஸ்துமா, நிமோனியா, மூச்சுக்குழாய் அழற்சி இந்த மாதிரியான பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் விக்கலை தூண்டி விக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூளை, இதயம், கிட்னி சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ, நம்மளோட நர்வ்ஸில் ஏதாவது பெரிய பிரச்சனை இருந்தாலோ இந்த மாதிரி நீடித்த விக்கல் வரத்துக்கு, மாத கணக்கில் விக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே போய் டாக்டரை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரி பண்ணிடலாம். இப்படி நம்ம உடம்புல ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை கூட விக்கலை தூண்டுற மாதிரி நம்மளோட உள்நாக்கில் ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை கூட நமக்கு மூச்சு விடுறதுலையும் உணவை முழுங்குறதுலையும் பெரிய சிரமத்தையே ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்படுறது எதனால் ஏற்படுது, அதை எப்படி தடுக்கலான்றதை பற்றிலாம் நாம் ஏற்கனவே இந்த உரிமை எபிசோடில் பேசியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க இதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை 6:30 மணிக்கு இன்னொரு உரிமை எபிசோடில் சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்ட்ரீட் லைட் சேனலோட இணைஞ்சிருங்க.